இப்பெல்லாம் நம்ம எந்த பொருள் வாங்கணும்னு நினைச்சாலும் நம்மால ஈஸியா முடிவெடுக்க முடியறதில்ல. நிறைய பிராண்டுகள், நிறைய கடைகள், விதவிதமான மாடல்கள், வெவ்வேறு விலைகள்னு பல விஷயங்கள் நம்மளை குழப்புது. அதுலேயும் ஏர் கண்டிஷன் வாங்குறது என்பது நடுத்தர குடும்பங்களை பொறுத்தவரையிலும் அது ஒரு மிகப்பெரிய முடிவு. ஏர் கண்டிஷன் வாங்கும்போது சரியான முறையில் வாங்கணும்னா இந்த 5 விஷயங்களை குறிப்பா கவனிக்கணும். என்ன டைப் ஏசி வாங்குறது? விண்டோ ஏசியா இல்ல ஸ்பிளிட் ஏசியா? ஸ்பிளிட் ஏசினா ரெகுலர் ஏசியா, இன்வெர்டர் ஏசியா? எந்த ஏசி உங்க வீட்டுக்கு, உங்க ரூமுக்கு கரெக்டா செட் ஆகும்னு யோசிச்சு பார்த்து முடிவு செய்யணும். 2, எத்தனை டன் கெப்பாசிட்டி ஏசி வாங்குறது? 1 டன் ஏசியா இல்ல 1.5 டன் ஏசியா, இல்ல அதை விட குறைவான இல்ல அதை விட இன்னும் அதிகமான அளவு ஏசியா? இந்த முடிவும் உங்க வீட்டோட அமைப்பு, உங்க ரூமோட அளவு போன்ற விஷயங்களை பொறுத்து தான் அமையும்.